ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்னா, ஒரு வேஸ்ட் ப்ராடக்ட்ஸை எப்படி யூஸ்ஃபுல்லாக நம்ம ஷோகேஸில் வைக்கிற மாதிரி மாற்றலாம் தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா, ஒரு பல்பு குண்டு பல்ப் இருக்கிற அட்டை. அந்த அட்டையை வச்சு ட்ராயிங் பண்ணி அழகாக என் பொண்ணு பென் ஸ்டாண்டாக மாற்றிருக்காங்க. ஒரு ஸ்கெட்ச் பென்சில் இருந்தால் போதும், இதில் வந்து நம்ம அழகாக பண்ணிடலாம். இதில் நிறைய ட்ராயிங் கலர் அவங்கவுங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி அழகாக பண்ணி ஒரு பென் இதுக்கு அடியில் ஒரு அட்டையை ஒட்டி ஒரு பென் ஸ்டாண்டாக மாற்றிட்டாங்க. இது பார்க்கவே ரொம்பவும் அழகாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, ஒரு வாட்டர் ஃபில்டரோட வேஸ்ட் ப்ராடக்ட் தூக்கி போடுறது. இதை வந்து நம்ம ஒரு பேப்பரில் அழகாக படம் வரைஞ்சி இதில் வந்து ஒட்டியிருக்காங்க. என்னுடைய டாட்டர் தான் இது செஞ்சாங்க. அழகாக ஒரு ஸ்கெட்ச் பென்சில் பசங்களுக்கு வாங்கி கொடுத்தா போதும். அந்த படம் வரைஞ்சி இது மாதிரி வேஸ்ட் ப்ராடக்ட்ஸ் தூக்கி போடாமல் அதில் இது மாதிரி ஒட்டி ஒரு ஷோ கேஸில் நம்ம விலை கொடுத்து வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. இது ஒரு அழகாக நமக்கு உருவாக்கலாம். வேஸ்ட் ப்ராடக்ட்டை யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.